மாதிரி ஒருத்தர் இருப்பான்ல, உன்னை பார்த்தா எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. ஹீரோவா? இல்ல இல்ல. யார் யாரோ உந்தன் வாழ்க்கை பாதை முடிவு செய்யலாமா? உன் வாழ்க்கை உந்தன் கையில் என்று என்னடா நீ, என்று என்னடா நீ? நேற்று நீ கண்ட காயம் யாவும் உன்னை மாற்றுமோ? உன் வேர்வைகள் வெற்றி துளிகளாக மாறுமோ? ஆக மாறுமோ? தோல்வி அது முடிவு அல்ல, காலம் உன் கையில் உள்ள காயம் உன் மனதை மெல்ல கிழித்து பறித்து இழுத்து செல்ல. அவமானம் அது நெருப்பை போல எரிக்கும், உன் உயிரை கில்ல துடிக்கும், உன் கனவை பறிக்க நினைக்கும்.